ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கல்யாணி தியான் பேபி ப்ரீனட்டல் எஜுகேஷன் ப்ரோக்ராம். மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு, நிறைய மழை பெய்யறது, எப்படி எங்களை பாதுகாத்துக்கிறதுன்னு உங்களோட கேள்விக்கு இதோ இங்கே என்னோட பதில். அதாவது முதல்ல நீங்கள் 2-3 ஆஸ்பெக்ட்ஸில் திங்க் பண்ண வேண்டியிருக்கு. முதல்ல நீங்கள் உடுத்துகிற உடை. ஸோ நீங்கள் உடை உடுத்தும் போது கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரியான உடைகளை சூஸ் பண்ணி போட்டுக்கிறது நல்லது. வீட்டில் இருக்கும்போது நைட்டியை ஃப்ரீயாக இருக்கிற நைட்டி யூஸ் பண்ணுற ப்ரெக்னென்ட் லேடிஸ் இனிமேல் நைட் பேண்ட் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சம் குளிர் காற்று கம்மியாக அவங்க உடம்புல படுங்கிறதுனால நைட் பேண்ட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி திக் அவுட்லேயர் நம்ம வார்ம் க்ளோத்ஸ் வெளியே போட்டாலும் கூட உள்ளே இன்னரும் ரொம்ப காம்பேக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இன்னர்ஸை சூஸ் பண்ணும்போது இன்னர் வேர் சூஸ் பண்ணும்போது தயவு செஞ்சு நல்ல பிராண்டாக சூஸ் பண்ணுங்கள். அதில் இந்த எலாஸ்டிக் மடிச்சிருக்கிற மாதிரி தச்சிருக்கிற மாதிரி அப்படிலாம் இல்லாமல் நல்ல நைஸ் எலாஸ்டிக் ஃபைனாக இருக்கிற மாதிரி பனியன் கிளாத்தில் அந்த மாதிரி இருக்கிற எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் உங்கள் இன்னர்ஸ் நீங்கள் மழை காலத்தில் நல்லா போட்டுட்ருக்கிறது நல்லது. ஸோ அதுவும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி ஹைஜீனிக்காக இருக்கிற மாதிரி அந்த எட்ஜஸ் ஒன்றும் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு அறுக்காத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அதனால் கிளாத்தை இம்பார்ட்டண்ட்டாக கொடுங்க. என்ன மாதிரி ட்ரெஸ் போடுறீங்கிறத கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வெளியே போகும்போது எக்ஸ்ட்ரா ஒரு லேயர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா குளிர் அடிக்கிறதுனால வெளியே போகும்போது கண்டிப்பாக கொடை எடுத்துகிட்டு போங்க. ஜாபுக்கு போகிறவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக கேர் எடுத்துக்கோங்க. வெளியே நடக்கும்போது நல்ல கிரிப் உள்ள ஸ்லிப்பர்ஸ் ஷூஸ் யூஸ் பண்ணுங்கள். எஸ்பெஷலி ஷூஸ் யூஸ் பண்ணுறது நல்லது. நல்ல கிரிப் உள்ள ஷூஸை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்து நடங்க, ரொம்ப அவசரப்பட்டு நடந்துட வேண்டாம். அதையும் நீங்கள் முதல்ல கவனம் செலுத்திக்கோங்க. ஜாபுக்கு போகிற லேடிஸ்க்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒர்க் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் கொஞ்சம் அதுலேருந்து ரிலீவ் ஆகிக்கோங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. வீட்டில் உள்ள லேடிஸ்க்கும் நிறைய ஒர்க் இருந்ததுன்னு சொன்னால் மினிமைஸ் பண்ணிக்கோங்க. எந்தெந்த வேலைகளை கட் ஷார்ட் பண்ண முடியுமோ மினிமைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹெல்த்தி ஆகிற வரைக்கும் நல்லா ஆகிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு மாதிரி இச்சிங் மீன்ஸ் மூக்கு சொரிகிற மாதிரி இருமல் சளி வர மாதிரி இருந்ததுன்னா சிம்டம்ஸ்லேருந்து முதல்ல நீங்கள் ரெஸ்ட் பண்ணி வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா காஃப் அண்ட் கோல்டு உங்களை அஃபெக்ட் பண்ணால் பாப்பாவும் அஃபெக்ட் பண்ணுங்கிற காரணத்துக்காக தான் அதுலேருந்து நம்ம முதல்ல அதுக்கு மெடிக்கேஷன்ஸ் நிறைய எடுக்கும்போது அது எந்த அளவுக்கு நல்லதுன்னு தெரியாது பேபிக்கு. அதனால் தயவு செஞ்சு முதல்ல வராமல் பார்த்துக்கிறது நல்லது. ஸோ வராமல் முதல்ல பார்த்துக்கோங்க. ட்ரெஸ்ஸில் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நல்ல இன்னர்ஸ் யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஸ்லிப்பர்ஸ் யூஸ் பண்ணுங்கள். வேலைக்கு போகிறவங்க நல்லா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. மீன்வைல் வீட்டில் யாருக்காவது காஃப் அண்ட் கோல்டு ஃபீவர் இருந்ததுன்னா தயவு செஞ்சு அவங்கள்ட்ட கொஞ்சம் தள்ளி இருங்க. ஏன்னா அது உங்களை அஃபெக்ட் பண்ணுங்கிற காரணத்துக்காக மேக்ஸிமம் அவங்கள்ட்ட கொஞ்சம் தள்ளி இருங்க. எப்பவுமே குளிக்கிறதுக்கு வெதுவெதுப்பான தண்ணியை யூஸ் பண்ணுங்கள். குடிக்கிறதுக்கும் நல்ல சூடு எடுத்துக்க வேண்டாம். தயவு செஞ்சு வெதுவெதுப்பான தண்ணியை மட்டும் எப்பவுமே கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. தள்ளி இருக்கிறது அவங்கள்ட்ட கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. அப்படியே உங்களுக்கு ஒரு வேலை காஃப் அண்ட் கோல்டு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு துணியை யூஸ் பண்ண துணியவே யூஸ் பண்ணாதீங்க. கை வச்சோ இல்லை துணி வச்சோ பண்ணுறதை விட ஏன்னா டிஷ்யூஸ் எடுத்துக்கோங்க. யூஸ் அண்ட் த்ரோ டிஷ்யூஸ் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அது கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் தேன் இருந்ததுன்னா தேனை நீங்கள் கொஞ்சம் அப்பப்போ ட்ரை காஃப் வரும்போது கொஞ்சம் லிக் பண்ணிக்கலாம். தேன் எடுத்துக்கிறது நல்லது. மீன்வைல் கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணியில் கொஞ்சமாக இஞ்சி போட்டு தேன் கலந்து எடுத்துக்கிறது நல்லது. அது தவிர வேறு எந்த ஒரு மெடிக்கேஷனுமே டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்காதீங்க. டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுங்க. அது மைல்ட் டோஸாக இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ ட்ரெஸ்ஸு பார்த்தாச்சு, எப்படி மாதிரி மற்றவங்க நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கணுங்கிறதும் பார்த்தாச்சு. ரெமடிஸ் எடுத்துக்கும் போது இந்த மாதிரி தேன் எடுத்துக்கிறதோ இஞ்சி மீன்ஸ் கொஞ்சமாக இஞ்சி போட்டு இந்த டீ எடுத்துக்கிறதோ அதையும் தாண்டி ஆவி பிடிக்கிறது நல்லது. ஆவி பிடிக்கும்போது தயவு செஞ்சு அதில் ஏதாவது ஒரு காட்டமாக இருக்கிறதுக்காக வேறு எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. அது எந்த அளவுக்கு உங்கள் உடம்புக்கு ஒத்துக்கும் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் பிளெயின் ஸ்டீம் வெறும் வாட்டரில் மீன்ஸ் வெதுவெதுப்பான தண்ணியில் சூடான தண்ணியில் நீங்கள் ஸ்டீம் எடுத்துக்கிறது நல்லது. ரொம்ப சூடாக இருக்க மாதிரியும் பார்த்துக்காதீங்க. ஸோ வெதுவெதுப்பாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதுலேருந்து வர ஸ்டீமில் ஆக்சிஜன் ரொம்ப இருக்கிறதுனால அதுவுமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களை நல்ல பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. இந்த சமயங்களில் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் உங்களோட இதை வெளிப்படுத்துங்க. அவங்களோட தேவைகளை சொல்லுங்கள். அவங்களும் உங்களை கண்டிப்பாக கேர் பண்ணிப்பாங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் ப்ரெக்னென்சியில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீங்கள் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் தெரிஞ்சுக்கணும், எப்படி ப்ரெக்னென்சி என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்கன்னா இந்த யூடியூப் சேனலை லிங்க் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ தட் அப்பப்போ நான் பண்ணுற அப்டேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. ஹாப்பி ப்ரெக்னென்சி.